ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா, நம்ம பைக்கோட இண்டிகேட்டர் மாடிஃபிகேஷன் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். இந்த இண்டிகேட்டர் பார்த்திங்கன்னா அமேசானில் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா $399 வரும். இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரண்ட் சைடில் உள்ள செட்டும் பேக் சைடில் உள்ள செட் ஆஃப் இண்டிகேட்டர் ஃபோர்ஸ் வந்துடும். இதில் பார்த்திங்கன்னா ஒரே இண்டிகேட்டரில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பார்க் லைட் லேம்ப் கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி பேக் சைடு பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிரேக் மிதிக்கும் போது எரியக்கூடிய ரெட் லைட்டுக்குள்ளே கனெக்ஷனும் நம்ம கொடுத்துக்கலாம். அதாவது இந்த இண்டிகேட்டரில் பார்த்திங்கன்னா மொத்தம் 2 லைட்டு செப்பரேட் ஆஃப் 2 ஒயர்ஸ் இருக்கும். ஒரு ஒயர் பார்த்திங்கன்னா பிளாக் கலர் காமன், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெட் கலர் ஒயர் வந்து நம்மளுடைய இண்டிகேட்டர் லைனில் கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் லைன் வந்து நம்மளுடைய பார்க் லைட்லேயும் கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம பிரேக் லைட்லேயும் கொடுக்கலாம். இந்த லைட் இண்டிகேஷன் பார்த்திங்கன்னா பல்சர் வண்டியில் ஃபிட் பண்ணியிருக்கு. இது எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து ஆக்சஸரி ரிலேட்டடான வீடியோ நம்ம சேனலில் வந்துட்டுருக்கோம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.